குமரி அலைகள் அன்பின் நேயர்களுக்கு வணக்கம். இல்லறம் நல்லறமாவது வரமே என்றொரு கவிதை. இல்லறம் நல்லறமாவது வரமே, வரமெல்லாம் உரமாய் மாறும், ஆயிரங்கால பயிரும் ஆலமரமாய் மாறும், மலரெல்லாம் சரமாய் மாறும், காலங்கள் கனிந்தே யாவும் நலமாய் வாழும் நாளும் வரும். தாயைப்போல் தாரம் அமைந்தால் தவிக்கும் ஆண் உலகிலில்லை, பாசமே நேசப்பதியானால் பாவை பிறப்பின் வரமே. உறவும் பிரிவும் உலகின் நீதி, இன்பம் துன்பம் வாழ்வின் சரிபாதி. பூவுக்கும் வாசமுண்டு, பூமிக்கும் மண் வாசமுண்டு, புரிந்து கொண்டால் பாசமுண்டு, புன்னகையே உறவின் பூச்செண்டு. மண் குடிசை மாளிகையாகும், எள்ளுப்பூவும் மல்லி மணக்கும், பாலைவனம் சோலையாகும், சேலைகளும் தூரியாடும், தூங்காமல் கனவு வரும், சொர்க்கத்தை சுமந்து வரும், அது அன்பால் அமைத்த பூந்தோட்டம். இல்லறம் நல்லறமாவது வரமே. வணக்கம்.